முக்கியமா பார்க்க வேண்டியது இந்த ஒரு பர்டிகுலர் மெஷின். ஓகே, இட்ஸ் a very good and excellent machine. ஓகே, இந்த மெஷின் என்ன பண்ணும்னா பீம்ஸை வந்து ஆட்டோமைஸ்டா வெல்டிங் அடிச்சு கொடுக்கும். ஓ, பீம்ஸ் ஆட்டோமேட்டிக் வெல்டிங். இப்போ இந்த பீம்ஸ் எல்லாம் இந்த மெஷினில் வெல்டிங் அடிச்சது தான். ஓகே ஓகே, இந்த ஷிஃப்ட்ல ஃபினிஷ் பண்ண பீம்ஸ் எல்லாம். ஓகே. ஸோ இதனுடைய ஃபீட் இன்புட் பாயிண்ட் அந்த லாஸ்ட். ஓகே. அதிலிருந்து நடுவில் இருக்கக்கூடிய இந்த யூனிட் வந்து டாக்கிங் ஸ்டேஷன் அப்படின்ட்டு பேரு. ஓகே. ஸோ லேசர் கட் பண்ணி இந்த மாதிரி கீழே இருக்கக்கூடிய மாதிரி ஸ்லைசஸாக இருக்கும். இந்த ஸ்லைசஸ் ஸ்ட்ரிப்ஸை வந்து மேலே எடுத்து வச்சாங்க அப்படின்னா இங்கே இடத்துல ஹைட்ராலிக் செட்டப்பில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஹெச்பீமை ஃபார்ம் பண்ணிக்கும் அது. ஓகே. ஸோ நம்ம வந்து மேனுவலாக வந்து ஃபிட்டப் பண்ணணுங்கிறது இல்லை. இந்த ஃபிட்டப் வந்து ஹைட்ராலிக் ப்ரெஷர்டு அப்ளை ஆகி அதில் அந்த இடத்துல வந்து மேனுவலாக அந்த ஆர்க்கில் ஒரு டாக்கா மட்டும் தான் பண்ணுவாங்க. ஒரே ஒரு டாக் மட்டும் அந்த எண்டில் பண்ணுவாங்க. மற்றபடிக்கு அது ஹெச் ஃபார்ம் ஆகிறது, ஹைட்ராலிக்கில் ப்ரெஷர் அப்ளை ஆகிறது, ஃபார்ம் பண்ணுற ஹெச் பீம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு உண்டான டாக்கிங் ஸ்டேஷன் அது. புரியுது. ஸோ அது வந்து இப்போ ஒரு ஹைட்ராலிக் ப்ரெஷரோடு இருக்கிறனால அந்த இடத்துல உங்களுக்கு அந்த ஃபார்மிங் ஆஃப் த ஹெச் பீம் வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். அந்த கேப் இருக்காது. ஓகே.